ஹலோ மக்களே, அடிக்கிற வெயிலுக்கு ஏசி வாங்கலான்னு கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு வசந்த் அண்ட் கோ தான் போனோம். ஜஸ்ட்டு ப்ரைஸஸ்லாம் எங்கே எவ்வளோ டிஃபர் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலான்னு வசந்த் அண்ட் கோவில் வந்து அட்டென்ட் பண்ணவங்க எங்களுக்கு வந்து அவ்வளோவா ஒழுங்காக எதுவுமே எக்ஸ்பிளைன் பண்ணலை. ப்ளஸ் வந்து நம்மளுக்கு என்ன பேம்ப்ளெட் வச்சுருந்தாங்களோ அந்த பேம்ப்ளெட்டில் பார்த்துட்டு நம்ம ஆஃபர் கேட்டால் எவ்வளோ ஆஃபர்ஸ் இருந்துச்சு ஏசிக்கு, பட் எல்லாமே இல்லைன்னுட்டாங்க. நெக்ஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சத்யாவுக்கு போயிருந்தோம். சத்யாலேயும் வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ப்ரைஸ் வைஸ் ஓகே தான், நம்மளுக்கு வந்து 2000 ருபீஸ் கிட்ட வந்து நம்மளுக்கு ரெடியூஸ் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏர் கூலர் 10,000லேருந்தே இருக்குது. அதுக்கப்புறமா வந்து அங்கேருந்து சரி நாங்கள் பூர்விகாவுக்கும் கிளம்பிட்டோம். பூர்விகாவுக்கு போனால் அங்கே வந்து ஒரு ஸ்மார்ட் வாட்ச் ப்ளஸ் வந்து நம்மளுக்கு ப்ரைஸில் வந்து கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா செலக்ட் பண்ணி ஒரு ஏடியாக வந்து நம்ம ஏசி வாங்கிட்டோம். என்ன ஏசி வாங்கணும், எந்த ஷாப்பில் வாங்கணுங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.